Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Hare Hare. ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் இனிஷியேஷன் கிளாஸ்க்கு வரவேற்கிறேன். ஜஸ்ட் ஆல்மோஸ்ட் இது ரெண்டு இதுக்கு வந்தாச்சு ஆல்மோஸ்ட். அவசியமே இல்லை உங்களுக்கு எல்லாம். இப்ப ஆக்சுவலி கிளாஸே அவசியம் இல்லை. இருந்தாலும் ஏதோ பிரபுபாதோட ஸ்லைட் இருக்கே, அது எடுக்கலாம். அப்படியே அதுவும் இல்லைனாலும் நான் இன்னைக்கு அதான் நினைச்சேன், நம்ம எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ணலாமே ஒரு வாட்டி அப்படின்னு. அதெல்லாம் நம்ம எங்கேருந்து படிக்கிறோம்? இஸ்கான் மங்களூர்லேருந்து படிக்கிறோம். இப்போ கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். நல்லா பகவானை சேவிச்சுக்கலாம். நிறைய புத்தி கொடுப்பான். என்னது, அவரை நினைக்கிறதுக்குள்ள புத்தியை கூட. மறதி அவர் தான் கொடுக்கிறார், நினைவு சக்தி அவர் தான் கொடுக்கிறார். அவரை நினைவு வைக்கிறதுக்கு அந்த ஒரு புத்தியை அவர் தான் கொடுக்கணும். அதுதான் அவர் என்னது சரணத்துல நம்ம வணங்கி வேண்டிக்கலாம். அதுதான் வேண்டிக்கதான் முடியும். அவர் தான் அனுகிரகம் பண்ணணும். இப்போ நான் 3 வாட்டி ஹரே கிருஷ்ண மாமந்திர சொல்றேன். நீங்களும் மியூட்லயே இருந்தோம். யாருமே அன்மியூட் பண்ணவே வேண்டாம். हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. பிரணத்தி விடுகிறேன். அவங்களோட பிரணத்தி என்னன்னா அந்த ஆர்டர்லயே நான் போட்டுக்கிட்டு இருந்ததுனால இது உங்களுக்கு பழக்கமாயிடும். ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं, श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च नमो ओम विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते जय पताक स्वामिन् इति नामिने नामाचार्य पदाय नित्य कृपा प्रदायिने गौरगता दामदया नगर ग्राम तारिणे नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्ति सिद्धान्त सरस्वती नामिने नमो गौरकिशोराय साक्षात् वैराग्यमूर्तये विप्रलम्बर साम्बोधे पदाम्बुजायते नमः. नमो भक्ति विनोदाय सच्चिदानन्दनामिने गौरशक्ति स्वरूपाय रूपानुगवरायते गौरवर्भव भूमे स्वं निर्देष्ट सज्जन प्रिया वैष्णव भौमश्री जगन्नाथाय ते नमः. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्ता नमोऽस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि
नमामि हरिप्रिये पंचतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। குயிக்கா இது முடிஞ்சிடும். ஓகே, இப்ப இது என்னது 15வது சாப்டருக்கு வந்துட்டோம். மாதாஜி ரொம்ப ரொம்ப பிளசண்டாவும் கேட்க ரொம்ப இனிமையாவும் இருந்தது மாதாஜி. கொஞ்சம் நிம்மதியா இருக்கிற மாதிரி இருக்கு. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, இது என்னது டைட்டில் இதேதான். இட் வில் நாட் பி பாசிபிள் டு அசிஸ்ட் யூ. என்னது நெகட்டிவ் தான், உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண முடியாது. அப்ப எத்தனையோ எல்லாம் அந்த ஒரு மாதிரி துக்கமான கதைகள் தான். இனி அவர் எப்போ வந்து சக்சஸ் ஆகி அந்த இது நம்ம படிக்கணும். ஏன்னா அவருக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு தானே எல்லாம் வந்திருக்காரு இல்லையா? அப்ப கஷ்டத்துக்கு அப்புறம் நமக்கு வந்து இனிமையான நாட்கள் கண்டிப்பா இருக்கும்னு சொல்லிட்டு அப்பதான் நமக்கு ஒரு தைரியம் வரும் இல்லையா இவரோட இந்த மாதிரி. அதனாலதான் பயோகிராஃபி எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு. நல்லா இந்த சத்துவ குணத்துல இருக்கிறவங்க எல்லாம் பயோகிராஃபி எல்லாம் படிப்பாங்க. குழந்தைகளோட இதுல என்னது அந்த ஸ்லைட்ல போட்டிருக்கு. அப்பதான் எனக்கே தெரிஞ்சது. நார்மலா நம்ம படிக்க புக்கே கிடைக்க மாட்டேங்குது மாதாஜி. என்ன மாதாஜி? இந்த புக்கே கிடைக்க மாட்டேங்குது. நான் 2-3 இதுல கேட்டு பார்த்துட்டேன். நம்ம டெம்பிளுக்கு இப்போதைக்கு இது இதாகட்டும், நம்ம டெம்பிள்லயே அரேஞ்ச் பண்ணி கொடுப்பா மாதாஜி. ஐ வில் ட்ரை டு கெட். மாதாஜி பிரபுபாதா லீலாமிர்தம்னு புக் இருக்கா மாதாஜி? இருக்கு இல்லையா? அது எத்தனை வால்யூம் மாதாஜி? எத்தனை? புரியல. அது பிரபுபாதா லீலாமிர்தம். புஷ்ப மாதாஜி ஒரே ஒரு புஸ்தகம் தான் மாதாஜி. நம்ம செகண்ட் லெவல் எழுதும்போது நம்ம வந்து புக்ஸ் வாங்கினோம்ல மாதாஜி, அப்ப அந்த செட்லயே இந்த பிரபுபாதா புக் வந்துச்சே மாதாஜி. மாதாஜி எங்களுக்கெல்லாம் அது வரல மாதாஜி. நம்ம எங்க டிவியேட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். நம்ம அப்புறம் இது முடியாது. சிங்கர செல்வம் பிரபுஜி வந்துருவாரு. நம்ம வந்து புக் எல்லா புக்கும் கிடைக்கும். ஒன் திங் லிசன், நம்ம புக் எல்லா புக்ஸும் கிடைக்கும். அண்ட் கவலையே பட வேண்டாம். நம்ம டெம்பிள்ல வந்து சொன்னா அரேஞ்ச் பண்ணி கொடுப்பான். நம்ம வேற எங்கேருந்து வாங்குறது இல்லை. நம்ம எங்க பக்கத்துலயே இருக்க நான் வாங்கி இருக்கிறேன்னா நோ ப்ராப்ளம். பட் ஆஸ் ஃபார் அஸ் பாசிபிள் வி வில் கிவ் தட். வீட்டுல உட்காந்துட்டு இது யாருக்கு போன் பண்ணுமோ போன் பண்ணியாச்சுன்னா அவங்க வந்து அரேஞ்ச் மாதாஜி. இப்ப இதுக்கு பணம் கட்டினவாளுக்கெல்லாம் இது பாகவதம் கொடுக்கறதுக்கு பதிலா இது கொடுத்தா பரவாயில்ல மாதாஜி. இது ரொம்ப குட்டி இல்லையா மாதாஜி? எப்படி பாகவதம்க்கு 7,000-8,000 rupees அது இது கிடைக்கிறது. அதுதான் இல்ல சைத்தன்ய சரிதாமிருதா கொடுத்தா அப்படின்னா அதுவும் வாங்கிட்டோம் மாதாஜி. அதுவும் வாங்கிடுச்சு. என்ன பண்ணலாம், யாருக்கோ கொடுத்து விடுங்க. நீங்க வாங்குங்கோ, நீங்க எடுத்துங்கோ. மெம்பர்ஷிப் வாங்கினோம்னா உங்களுக்கு கிடைக்கிறது வந்து யாருக்காவது நீங்க வந்து யாருக்கு அஃபோர்ட் பண்ண முடியல அப்படின்னாக்கா அவங்களுக்கு கொடுக்கலாமே. இல்ல நீங்க பணத்தாலேயும் கூட கொடுக்கலாம். அது உங்க இஷ்டம். பாக்கலாம், நம்ம அதை அப்புறமா டிஸ்கஸ் பண்ணலாம். வேஸ் ஆஃப் திங்கிங் இருக்கு அது நிறைய. மாதாஜி எங்களுக்கெல்லாம் புக் இல்ல மாதாஜி. ஸ்ரீமத் பாகவதம் இல்ல, எங்களுக்கெல்லாம் அனுப்பிடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம பேக் டு இதில் போயிடலாம். ஒரு 5 ஸ்லைட் தான் இருக்கு, கிடகிடன்னு முடிச்சு விடலாம். ஏன்னா பிரபு அவரோட வந்து அவரோட கிளாஸ் கஷ்டமா. ஓகே, பிரபுபாதா ஹேவிங் obtained an extension on his visa. ஏன்னா 3 மாசம் தான் விசா கொடுத்திருந்தா. 3 மாசத்துக்கு 1 வாரம் தான் பாக்கி இருந்தது. போன டைம் அதுவும் பார்த்தோம். அதுக்கு மேல நம்ம தங்கவே முடியாது. அங்க அப்படி தங்கினோம்னா நம்ம வந்து இல்லீகலா இருக்கும். எனி டைம் செக்கிங் வந்தா பிஹைண்ட் பார்ஸ் தான். அப்புறம் ஒன்னும் வெளியில வரவே மீன்ஸ் வரவே அவங்க ரூல்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். சோ எக்ஸ்டென்ஷன் கிடைச்சிருக்கு அவருக்கு. பிரபுபாதா ஹேவிங் obtained an extension on his visa stayed on. அப்போ வந்து இருக்க முடிஞ்சது அவரால். அமெரிக்கா seems so opulent yet many things were difficult to tolerate. அவங்க பார்த்தா எல்லாம் அப்படி கண்ணாடி மாதிரி இழைஞ்சு அப்படி எல்லாம் பார்த்தா அப்படி ஆப்புலண்டா இருக்கு. எல்லாம் நல்லா இருக்கு பாக்குறதுக்கு, ஒண்ணுமே கம்மின்னு தெரியாது. இருந்தாலும் அங்க வந்து சில விஷயங்கள்லாம் நம்மளால டாலரேட்டே பண்ணிக்க முடியாது. அந்த மாதிரி விஷயங்கள் யாருக்கு? நம்மள மாதிரி விடுவாங்க. நம்ம இங்கேருந்து போறதுனால இந்த சூழ்நிலை பார்த்து நமக்கு அது வந்து கண்ணாடி மாதிரி பளபளன்னு இருக்கும். கரெக்ட் தான். இருந்தாலும் நம்ம டேஸ்டுக்குள்ளதெல்லாம் அங்க இருக்காது. டேஸ்டா சாப்பிடுறதோட மாத்திரம் இல்ல, எல்லாமே. சோ அங்க என்னது அவருக்கு எது வந்து கஷ்டமா இருந்தது? The sirens and bells from fire engines and police cars seemed like they would crack his heart. அவரோட வயசாயிடுச்சு அவருக்கு. சத்தம் போட்டுனே போகும். ஏன்னா ரோட்ல வேற சத்தமே இருக்காது.
நமக்கு இங்க என்ன பழகியாச்சு, போனா எல்லாம் ஹார்ன் அடிக்கும். பஸ்ல இருந்து, ரிக்ஷால இருந்து, சைக்கிள் இருந்தா அவன் சைக்கிள் மணியும் அடிச்சுட்டே இருக்கும். இங்க நமக்கு வெளியில இறங்கினா சத்தம் இல்லைன்னா தான் நம்ம என்னாச்சு இன்னைக்கு, ஏதோ ஸ்ட்ரைக்கா, ஏதோ பந்தா அப்படின்னு நினைச்சோம் நம்ம. ரோட்லன்னா ஒருத்தர் மேல ஏறி போக முடியாது இல்லையா, பின்னாடி அந்த லைன்ல நின்று தானே போகணும், டிராபிக் கிளியர். அதுக்குள்ள போன்னு அடிச்சுட்டே இருப்போம். பஸ் ஆனாலும் அடிப்போம், லாரி ஆனாலும் அடிப்போம். நம்ம அந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கிறதுனால அந்த இடத்த ஒரே நிசப்தமா இருக்கும். ஆனா என்னது கேட்கும், இந்த சைரன்ல தான் கேட்கும். அந்த ஃபயர் இன்ஜின், இந்த ஆம்புலன்ஸ் என்ன அவளுக்கு வழிவிடணுமே இல்லையா, அவளோட தெரியாது எங்க இருக்கிறாங்க தெரியாது. அப்போ அவங்க அந்த சத்தம் போட்டுட்டே, அவளுக்கு வந்து தெரியுமே நம்ம ரூல்ஸ் எல்லாம், இது இதெல்லாம் கிடையாது, அவளுக்கு சிக்னல் எல்லாம் கிடையாது. they can just cross. ஆனா வழி விட்டாதானே போக முடியும். அங்க எல்லார் வீட்லயும் கார் இருக்கும், ஒருத்தருக்கு 4 கார் இருக்கும். அப்போ you can imagine the traffic அங்க. ஆனா யாரும் ஹார்ன் அடிக்க மாட்டாங்க, எல்லாம் போயிட்டா இருக்கும். இந்த மாதா சேதுலட்சுமி மாதா இப்பதான் போயிட்டு வந்தாங்க, நன்னாவே தெரியும். அப்ப அங்க வந்து சைரன்ஸ், இதோட சைரன்ஸ் அண்ட் ஆமா பெல்ஸ், மாதாஜி, நீங்க சொல்ற மாதிரிதான் மாதாஜி. ஆமா மாதாஜி. sirens and bells from the fire engines and police cars seemed like they would crack his heart. அப்படியே அது அடிச்சுட்டு அப்படியே போகும்போது அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு அவருக்கு. From his first days in the city, he had noted that the smell of dog stool was everywhere. அங்க அப்புறம் என்னன்னாக்கா, நீங்க எல்லார் வீட்லயும் பெட்டணும். ஏன்னா அங்க வந்து குழந்தை எல்லாம் வெளியில போயிடுவா, 16-17 வயசுனா தான் உங்க கல்ச்சர். அம்மா அப்பா விட்டுட்டு போயிடுவா. அதனால அவளுக்கு ஃபாதர்ஸ் டே, மதர்ஸ் டே வருஷத்துக்கு ஒருக்கா வந்து ஹாய் ஹலோ சொல்லிட்டு ஒரு பூ அந்த இதை கொடுத்து, சாக்லேட்டோ சம்திங் கேக் இவா கொடுக்க, அது இப்படி இப்படி ஆயிடுது. அவளோட அது அந்த தட் இஸ் மென்ட் ஃபார் அங்க உள்ள இதுக்குதான், கல்ச்சருக்கு தான். ஆனா இங்க நம்ம அதெல்லாம் செலிப்ரேட் பண்ண, நல்லது எல்லாம் நல்லதையும் எடுத்துக்கலாம், கெட்டதெல்லாம் விட்டுடலாம். அப்ப அது வந்து அங்கதான் பழக்கம். அப்புறம் என்ன, அப்ப மனுஷா இல்லையா நம்ம, அப்புறம் சோஷியல் அனிமல். நமக்கு யார்கிட்டயோ பேசணும், யார்கிட்டயோ நாய்ட்டெல்லாம் பேசணும், ஒன்னும் இது வர அட்லீஸ்ட் நக்கி கொடுக்கும். நாய்கிட்ட நம்ம வந்து ரொம்ப பாசமா இருந்தோம்னா அது வந்து நம்மள நக்கும், நம்ம ஏதாவது போட்டோம்னா எடுத்துன்னு வரும், இட் வில் ரெசிப்ரோகேட். அப்ப அதனாலே நாய் வளர்த்துவா. அப்புறம் வெளியில போகும்போது அதை கையை பிடிச்சுன்னு போறதுக்கு ஒரு ஆளாச்சேன்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிடும். ஆனா அதோட ஏதாவது டர்ட் பண்ணினா இவாதான் தூக்கணும். நம்ம இங்க வந்து என்ன வேணா நம்மளும் துப்புவோம், குப்பையா போடுவோம், எல்லாம் பண்றோம் இங்க. மாதாஜி அதுக்கு டெய்ல ஒரு பேக் மாதிரி கட்டி விட்டுருப்பாங்க மாதாஜி. அவளைக்கிறதா எல்லாம் அவளே எடுத்துன்னு போனோம். அது ஒரு பேக் கையில வச்சுன்னு போவா, அது பீ அடிச்சா அதையே வந்து அதை கலெக்ட் பண்ணிட்டு அந்த பேக்கையும் கையில பிடிச்சுன்னு போயிட்டே இருப்பா. அப்ப எங்க பார்த்தோம்னா அது இருக்கும். அதுவும் அந்த நம்ம இங்க வந்து குப்பை லாரி எல்லாம் எவ்ரிடே வரப்பெல்லாம் அங்கெல்லாம் வரவே வரும், ஒரு ஏரியாவுக்கு தான் வரும். அப்போ ஒரு வீட்டுல பார்த்தா ஒரு வார குப்பை அப்படியே இருக்கும், வீட்டுக்குள்ளேயே நாரும் சிலப்போ. சரியாலாம் வைக்கல, நம்ம அந்த குப்பை தொட்டி எல்லாம் சரியாலாம் வைக்கலன்னா, ஏன்னா அங்கெல்லாம் நான்வெஜ் சாப்பிட்றமா நிறைய பேர் இருப்பா. ஏன்னா அது குளிர் பிரதேசம், அந்த ஊருக்கு அது வந்து இதா ஏற்பாடு கரெக்டா இருக்கும். சோ அங்க வந்து இவருக்கு என்னதுனாக்கா, டாகோட ஸ்டூல் அதெல்லாம் கூட எல்லா இடத்துல அவருக்கு அதெல்லாம் கூட ஒரு நாத்தம் பிடுங்கிறது அவருக்கு. இருந்தாலும் எல்லாத்தையும் பொறுத்துட்டு இருக்காரு. From his room he would sometimes hear the horns of ocean liners. இதெல்லாம் போயிட்டு இருக்கு, ஷிப் எல்லாம் போட்டோம், அது ஒரு சத்தம். And he would dream that someday he would sail around the world with her. ஆனா அவருக்கு என்னன்னா, அந்த இதெல்லாம் போறது ஷிப் ஒரு நாளைக்கு நானும் அதுல உட்காந்துட்டு ஃபுல் சங்கீர்த்தனம் பண்ணிட்டு ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா பண்ணிட்டு உலகம் முழுக்க நான் சுத்த போறேன். அப்போ அதுல வந்து ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட அவர் நினைச்சு பாக்குறாரு. வித் சங்கீர்த்தன பார்ட்டி preaching in all the major cities of the world. நான் மாதிரி இதெல்லாம் போவேன் அப்படின்னு. The weather went below freezing, colder than he had ever experienced in India. ஆக்சுவலி பார்த்தா நம்ம சவுத்ல எல்லாம் வந்து 18-17 அது வரைக்கும் தான் வரும், அதே வேர்த்து கொண்டு தான் இருக்கும், யாரும் ஸ்வெட்டர் எல்லாம் போட்டுக்கிறது கிடையாது. ஆனா நார்த்ல இருக்கும், கல்கட்டா மாதிரி இருக்கிற இடம், இன்னும் நார்த் டெல்லி பக்கம் எல்லாம் போச்சுன்னா நிஜமாய் குளிர் இருக்கும். காஷ்மீர் எல்லாம் போச்சுன்னா மைனஸ்லயும் வரும் இங்கெல்லாம். இருந்தாலும் அவர் என்ன எழுதுறாருன்னா, ஃப்ரீசிங் அங்க இந்தியால அந்த மாதிரி கோல்டு பாக்குறத விட அங்க வந்து ரொம்பவே கோல்டு. இந்தியால அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸே பண்ண முடியாது. டெய்லி he had to walk towards the Hudson against a west wind. காத்து இப்படி அடிக்கும். ஆனா அவருக்கு வந்து அந்த ஹுட்சன் அந்த இடத்துக்கு போனோம்னா மூஞ்சில ஜிவ்வுன்னு அடிக்கும். அது எப்படி அப்ப காதெல்லாம் மூடின்னு போனோம். காது பை மிஸ்டேக் திறந்து வச்சோன்னா போச்சு. அதோட வெளியில நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன். குப்பை பெரிய அந்த டப்பா நம்ம எல்லாம் அந்த முனிசிபல் டப்பாலாம் வைக்கிறோமே, அது எல்லா வீட்லயும் இருக்கும். பை மிஸ்டேக் கிளவுஸ் போட்டு வீட்டு பண்ணும்போது என்னதுக்கு கிளவுஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெறும் குப்பையை எடுத்து போட்டோம். ஏன்னா வண்டிக்காரன் வருவனேன்னு சொல்லிட்டு போட்டு உள்ள வரதுக்குள்ள கை இப்படி இருக்கும், ஃப்ரீஸ்டுன்னா என்ன சொல்லுவா, அப்படி கட்டியா போயிடும். அதெல்லாம் ரொம்ப நமக்கு சரியா ஆகாது. யங் ஏஜ் நமக்கு இருக்குன்னா அவர் 70+ எப்படி இருந்திருக்கும் அவருக்கு. So the weather went below freezing, colder than he had ever experienced in India. Daily he had to walk towards Hudson against a west wind that even an ordinary winter's day would take your breath away. Normal winter day ரொம்ப குளிர் அப்படி இருக்கும். அந்த ஸ்பைன்ல வந்து ஏறிடும், ஸ்பைன்ல வந்து அப்படி ஜிவ்வுன்னு ஏறிடும், ரொம்ப அது கஷ்டமா இருக்கும்.
அவருக்கு ரொம்ப அது அப்புறம் என்னது கண்ணுல இருந்து அப்படி இப்ப என்ன கோல்டு விண்டு வரும்போது என்னன்னா கண்ணுல இருந்து எரிச்சல் வரும். எரிச்சல் வந்து தண்ணியா வரும். அதான் அவருக்கும் அதே போல இருக்கு. மேக் யூர் ஐஸ் வாட்டர், யுவர் ஃபேஸ் க்ரோ டம்ப், எல்லாம் அப்படி இழுத்து பிடிச்சுன்னு இருக்காப்புல இருக்கும். ஃபேஸ் எல்லாம் ஸ்கின் எல்லாம் இறுகிடும். பாவம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு. அப்புறம் என்னது இது வந்து வெதர் அப்படி இருக்கு, ஓகே கிளைமேட் அண்ட் அங்க உள்ள ஹாரன் எல்லாம் சரிதான் இருந்தா. அப்புறம் என்னது ஸ்ரீல பிரபுபத ஓர கோட் Mr. Mishra had given him, but he never gave up wearing his dhoti despite the cold windy walks. தோத்திங்கிறது என்னது காட்டன், நம்மளோட இதுதான் வேஷ்டி சொல்றோமே, அதுதான் சாதா வேஷ்டியில எல்லாம் என்னதான் கெட்டியா இருக்கும், ஏன் ஒண்ணு இருக்காது. ஆனா இங்கேருந்து நம்ம போகும்போது என்ன, இப்ப நம்ம எல்லாம் வந்து இப்ப மாடர்ன் இதுல என்னன்னா ஜீன்ஸ், அப்பதான் ஜீன்ஸ் எல்லாம் வாங்குவோம். நான் வெளியூர் போறோமே ஜீன்ஸ் வாங்கணும், ஷூஸ் போட்டுக்கணும், என்ன கரெக்ட். அந்த கால் எல்லாம் ப்ரொடெக்டடா இருக்கணும், ஜீன்ஸ் தான் போட்டுக்கணும். பாதம்லாம் தெரியக்கூடாதுன்னு நல்லா ஷூ உள்ள போட்டு ஃபுல்லா கவர்டா இருக்கணும் அப்படின்னு. ஆனா அவர் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. சிம்பிள், நான் தோத்தி தான் போட்டுப்பேன். மேல கவர் பண்ணிக்கிறது இது அந்த தொப்பிக்குள்ளா போட்டுருக்காரு. அண்ட் அவர் கோட்டு அவர் கொடுத்திருக்காரு, அந்த மிஸ்ரா, டாக்டர் மிஸ்ரா, அதை போட்டு இருக்காரு. கீழெல்லாம் தோத்தி தான். அப்ப எப்படி இருக்கும் அவருக்கு, கால்லாம் எப்படி இருந்திருக்கணும். Despite the cold windy walks, he never gave up wearing this dhoti despite the cold windy walks. என்ன இருந்தாலும் சரி, நம்ம தோத்தி நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு. Swami Nikhilananda of Ramakrishna Mission had advised Prabhupada that he wanted to stay in the West. He should abandon his traditional Indian dress and strict vegetarianism. நீ என்ன இங்கேயே உனக்கு இருக்கணும்னாக்கா முதல்ல உனக்கு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணு. இந்த மாதிரி ட்ரெஸ்ல எல்லாம் இங்கெல்லாம் உன்னால சர்வைவே பண்ண முடியாது. அப்புறம் என்னது பியோர் வெஜிடேரியனா இருப்பேன் அப்படின்னு. பியோர்ல என்னது வெங்காயம் கிடையாது, பூண்டு கிடையாது, காபி கிடையாது, டீ கிடையாது, அந்த மாதிரி இருக்கிற ஆளு. இந்த மாதிரிலாம் உன்னால எல்லாம் இங்க இருக்க முடியாது, எல்லாம் சாப்பிட்டு பழகு, இங்க இருக்கணும்னா இதெல்லாம் தான் இப்படி இருக்கணும் அப்படின்னு. Meat eating and liquor as well as pants and coats were almost a necessity in this climate, he had said. எல்லாம் இது வந்து வீட்டுக்கு விட இதெல்லாம் சாப்பிடப்பட்டதான். இதெல்லாம் வந்து குடி நான்வெஜ்னே சொல்ல மாட்டேன், இதுதான் சாப்பாடு அப்படின்னு. இவன் ஹோட்டல்ல எல்லாம் போனா கூட வெஜிடேரியனா அவளுக்கு என்னதுன்னே தெரியாது, என்ன கொடுக்கணும் வெஜிடேரியனா உங்களுக்கு என்ன கொடுக்கறதுன்னு. அப்புறம் என்ன கொடுப்பா, ஒரு பொட்டேட்டோ, அப்புறம் என்னது கேபேஜ் இருக்குமா, ஐ டவுட் அதுதான் கிடைக்கும், ஒன்னும் கிடைக்காது, எல்லாம் கலப்படம் தான் அங்க. சோ அந்த ரொம்ப கஷ்டம், அங்க சர்வை பண்றது கஷ்டம். His advisors cautioned him not to remain an alien, but to get into the spirit of American life. Be a Roman in the Rome சொல்லுவாங்க. எங்க எப்படி இருக்கோமோ அது போல நீ பழகணும். நீ வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தேன்னா கஷ்டமா இருக்கும் உனக்கு. உன்னை தனியா மீன்ஸ் ஏலியன்னா தெரியும் இல்லையா, ஒரு தனியா இருக்கிற போல நீ ஆயிடுவ. அந்த மாதிரி இருக்காதே, அமெரிக்கன் லைஃப்ல நீ இன்வால்வ் பண்ணி நீ அது போல வேஷம் என்ன சொல்லுவா, வேஷம் ஆடை எல்லாத்தையும் மாத்திட்டு அந்த மாதிரி இரு அப்படின்னு. Even if it is meant breaking vows he had held in India. கசம் என்னது ப்ராமிஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன், நான் என்னோட உடையெல்லாம் மாத்திக்க மாட்டேன், என்னோட பேச்சு என்னோட பழக்க வழக்கங்கள்லாம் மாத்திக்க மாட்டேன்னு நீ பண்ணாதான் வேணும், இங்க சர்வை பண்ணாதான் அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு. But no, almost all Indian immigrants compromised their old ways. எல்லாருமே வந்தவா எல்லாரும் காம்ப்ரமைஸ் பண்ணாங்க. But Prabhupada's idea was different and he could not be budged. என்ன சொல்லி பார்த்தாலும் சரி, எந்த வேர்ட்ஸ்ல சொன்னாலும் சரி, எப்படியெல்லாம் சொன்னாலும் சரி, அவர் மாத்திரம் நோ மீன்ஸ் நோ, நான் இப்படிதான் இருப்பேன் அப்படி. ரொம்ப இது ஸ்ட்ராங் பர்சனாலிட்டி. லாட் ஆஃப் டிஸ்கரேஜிங் நியூஸ். அதுக்கப்புறம் என்னது, இது மாத்திரம் போறாரு சரி, அவர் அப்படி இருக்காரு எல்லாமே இப்படின்னா, இன்னும் நிறைய டிஸ்கரேஜிங் நியூஸ் தான். என்னது, lot of discouraging news poured in from all sides regarding temple for Radha and Krishna in New York. அவர் ஒரு பில்டிங்கை பார்த்தார், அந்த பில்டிங்கை பார்த்தோடனே அவருக்கு என்ன தோணுச்சு, இங்க ஒரு கோயில் கட்டணும். இது வந்து நல்ல ஒரு ஏரியா இருக்கு, எல்லாரும் இதுல வருவா, பக்தி பண்ணுவா, எல்லாரையும் நான் மாத்தி காட்டிடுறேன். சும்மா பேருக்கு வந்து லெக்சர் கேட்டுட்டு போறாங்க, திரும்பி அதே ஃபிஷ் சாப்பிடுவா, அதே மாதிரி வாழ்க்கை வாழறா, திரும்பி வருவா, என்னத்தையோ பஜனை கட்டுவா, அந்த மாதிரி வேண்டாம் எனக்கு, அவ வாழ்க்கையை மாத்தணும், அதுக்கு வந்து எனக்கு இங்க ஒரு கோயில் கட்டணும்னு ஆன மட்டும் அவர் வந்து ட்ரை பண்றேன். ஏன்னா கையில காசு கிடையாது, இருந்தாலும் அது ஒரு மனசுல ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தாச்சு, அப்ப கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு. பட் அதுக்கு வந்து ஒண்ணுமே வந்து சாதகமா வரல. லாட் ஆஃப் டிஸ்கரேஜிங் தான் ஃப்ரம் ஆல் சைட்ஸ் ரிகார்டிங் டெம்பிள் ஆஃப் ராதா அண்ட் கிருஷ்ணா இன் நியூயார்க். பிரைம் மினிஸ்டர் லால் பகதூர் சாஸ்திரிஸ் அன்டைம்லி டெத். ஃபர்ஸ்ட் என்னது, அவர் லால் பகதூர் சாஸ்திரி லாஸ்ட் டைம் அவர் மீட் பண்ணியிருந்தார். சடன்லி பாலிடிக்ஸ் எல்லாம் நமக்கு தெரியும், அவர் எப்படி இறந்தாருன்னே தெரியாது, இறந்தாயிடுச்சு அப்படின்னு நியூஸ் வந்து. அவர் இருந்தாலாவது அவர்கிட்ட பேசி ஏதாவது புக் பண்ணிருக்கலாம், அவரும் இல்ல. ஹார்ட்மேன்ஸ் டிஸ்இன்ட்ரெஸ்ட். அப்புறம் பதம்பத் சிங்கானியாஸ் டிஸ்அக்ரிமெண்ட் ஆன் பிரபுபாதா சஜஷன். யாரும் வந்து இவன் ஹார்ட்மேன்கிறவன் வந்து ஒரு கோயிலுக்கெல்லாம் எனக்குலாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, அவன் இன்ட்ரெஸ்டே எடுக்கல. ஈவன் பிரபுபாதா சொன்னா கூட அவன் he was not ready to listen to him. அதே போல சிங்கானியா பதம்பத் சிங்கானியா டிஸ்அக்ரிமெண்ட் ஆன் பிரபுபாதா சஜஷன். நோ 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 நோ, அங்கெல்லாம் ஒன்னும் சரிப்பட்டு வராது அப்படின்னு.
லோ புக்ஸே, அதுவும் அவ்வளவுலாம் புக்கு பிரிண்ட் பண்ணிட்டு இன்னும் புக்கு வித்து போச்சுனாலாவது காசு வருமே. சரி, அப்ப யாருடையும் தயவு வேண்டாம், நம்மளே எப்படியோ சின்ன இதுல இருந்து நம்ம கோயில் கட்டலாம் பார்த்தோம்னா புக்கும் வித்து போக மாட்டேங்கிறது. So low book sales by Universal Book House. February 8, 1966, letter from Prime Minister Indira Gandhi expressing inability to assist. அவரும் வந்து எழுதியாச்சு, பிரைம் மினிஸ்டர் எழுதியாச்சு, சாரி என்னாலயும் ஒன்னும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்னு. தீர்த்த மகாராஜா சைலன்ஸ். இங்க இருக்கிற ஒரு தீர்த்த மகாராஜா ஒரு காட் பிரதர் அங்கேயும் கேட்டு பார்த்தீங்கன்னாக்கா சாரி எல்லாம் அது வந்து முன்னாடி. இப்போ இவரும் வந்து குவைட். நீங்க நம்ம கேட்டுட்டே இருக்கோம், அப்படி இருக்குமே, நம்ம குரூப்லயே பாக்குறோம் இல்லையா, நம்ம எழுதிட்டே இருப்போம், எல்லாரும் இப்படி இருப்பா பைஷோட போதர் அப்படின்னு. அப்படி எழுதுறவாள் தோணும், நீ யாருக்கு எழுதுறேன், எல்லாரும் சவுத்துட்டியா நான் பேசுறேன், எல்லாம் எழுதிட்டுனா எல்லாரும் ரெஸ்பாண்ட் பண்ணணும் அப்படின்னு. சோ அந்த மாதிரி ஒரு சைலன்னா என்ன அர்த்தம், இது சொல்லுவாளே என்னது என்னது சொல்லுவாளே, சைலன்ஸ் இஸ் ஒரு நெகேஷனுக்கு தான். அது நான் வந்து மறுப்பு தெரிவிக்கிறதுக்கு குவைட்டா இருந்தா போதும், அப்பயே தெரிஞ்சு போயிடும் மறுப்பு தான் தெரிவிக்கிறாங்க அப்படின்னு. ஸோ த டேஸ் ஆஃப் ஸ்ட்ரகிள், இவருக்கு வந்து ரொம்ப கஷ்டமான நாள்கள். அங்க உள்ள சூழ்நிலையும் சரியில்லை, கிளைமேட்டும் சரி, அங்க உள்ள வாழ்க்கை இன்னும் அவருக்கு வந்து சரிப்பட்டே வரல. ஓட்டி வந்துடுவோம் நம்மளா இருந்தா. The days of struggle were real enough and very difficult, but his transcendental consciousness was always predominant. என்ன இருந்தாலும் சரி, நான் ஒரு கோயிலை கட்டணும், இங்க உள்ள மனுஷால எனக்கு திருத்தணும், நான் ஒரு கோயிலை கட்டணும், இங்கோட மனுஷனை திருத்தணும், இதேதான் அவருக்கு இருந்து. என்ன இருந்தாலும் சரி, என்னோட காசுக்கு என் புக்கு இருக்கு, அதெல்லாம் பிரிண்ட் பண்ணி வச்சிருக்கேன், எல்லாத்தையும் அதெல்லாம் வித்து அந்த காசுல பண்ணலாம் அப்படின்னு அவரோட அதே ட்ரீம் தான். He was not living in Manhattan consciousness. நான் மேன்ஹாட்டன்ல இருக்கேன், நியூயார்க்ல ஒரு இது கட்டணும், அந்த மாதிரி ட்ரீம். இத்தனை இதுல அவர் கிருஷ்ணா ஹெல்ப் பண்ணலையே நினைக்கவே இல்லையே, அப்படித்தான் சொல்றேன். அதுதான் சொல்றேன், அதுதான் மாதாஜி. நம்மள மாதிரி உள்ளவானா ஓடி வந்துடும், ஆமா கிருஷ்ணராச்சு இதாச்சு அவளுக்கு தலையில. இப்போ நமக்கு ஒரு இது வரும் இல்லையா, நம்ம எல்லாத்தையும் சொல்லிட்டே இருப்போம், எல்லாம் வாங்கப்பா 18 days கோர்ஸ் வாங்கன்னு நிறைய பேர்கிட்ட நம்ம சொல்லியிருப்போம். வரலன்னா அப்புறம் ஒரு இதுல வந்துடும், நம்ம விரக்தி வந்து, ஆமா நீ போ, படிச்சா உனக்குதான், படிக்கலன்னா போ அப்படி விட்டுடுவோம். இவர் அப்படி கிடையாது, இல்லப்பா பண்ணணும், பண்ணியே ஆகணும், பண்ணினாதான் நல்லது, வாங்க பக்தி பண்ணுங்க போக்குவாங்க அப்படி இப்படி இவர் ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இவரோட ஹி இஸ் டிஃபரெண்ட், அதான் டிஃபரன்ஸ் தெரியறது, நம்மள மாதிரி கிடையாது அவர். ஸோ த டேஸ் எனக்கு படிச்சோம் ப்ரிடாம். ஏன்னா அவரோட மண்டையில என்ன இருந்தது, நான் மேன்ஹாட்டன்ல இருக்கேன், யூஎஸ்ல இருக்கேன், அந்த எண்ணமே கிடையாது. நான் வந்து கிருஷ்ணா கான்சியஸா எல்லாருக்கும் வந்து சொல்லணும், அவள் இந்த இதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னு. He was not living in Manhattan consciousness, but was absorbed in dependence upon Krishna. Just as when on Jaladuta he had suffered his heart attacks, he is residing on Chaitanya Charitamrita had separated him the nectarian of life. அது வந்து ஷிப்ல இருக்கும்போது என்னது, ஹார்ட் அட்டாக் வந்துட்டு அவர் எதை நம்பிட்டு இருந்தார், சைத்தன்ய சரிதாமிரதா அந்த புக்கு எல்லாம் ரீட் பண்ணி எழுதிட்டு அதோட ஆங்கர் மாதிரி பிடிச்சுன்னு அவர் எப்படி சர்வை பண்ணாரோ, இங்கேயும் என்னது கான்சியஸ்னஸ் என்னது, இல்லை இவாளையெல்லாம் திருத்தி நான் ஒரு கோயிலை கட்டி எல்லாத்தையும் கொண்டு போனோம்னு சொல்லிட்டு அந்த கான்சியஸ்ல அதை ஒரு எப்படியோட அவர் வந்திருக்காரு. The city went into a state of emergency, but Prabhupada continued his daily walk. எமர்ஜென்சினா ரொம்ப கிளைமேட்ல மோசமா இருந்தா டிரைவ் பண்ணாதீங்க, வழுக்கிடும், நிறைய என்னது ஸ்னோ எல்லாம் விழுந்ததுனாக்கா இட் இஸ் நாட் குட் ஃபார் டிராவலிங். அப்புறம் தெரியாது, ரொம்ப அந்த ஸ்மாகா இருக்கும், ஒண்ணு கண்ணுக்கு தெரியும், அப்ப எல்லாம் ஒரு எமர்ஜென்சி மாதிரி வந்து டோன்ட் கோ அவுட் அப்படிலாம் சொல்லுவா. ஆனா இவர் வந்து continued his daily walks. இவர் ஒன்னும் நிக்கல அதுல. Now he had to walk through heavy snow, only a thin dhoti beneath his overcoat. overcoat இருக்கு, கீழே வந்து தோதி தான். His head covered with his Swami hat. அவரோட ஒரு டிபிக்கல் ஹேட், அதுக்கு ஒரு சுவாமி ஹேட்னே போட்டுட்டா, அதுதான் ஹேட். பாவம். As a lone individual, Srila Prabhupada could not do anything about the snow emergency or the international warfare. என்ன எமர்ஜென்சின்னா சரி, ஏதோ சண்டை நடக்கிறது இந்த ராஜ்யத்துக்கும் இந்த கண்ட்ரிக்கு அந்த கண்ட்ரி, அப்போ இவர் என்ன பண்ண முடியும், இவர் ஒன்னும் கண்டுக்கவே இல்லை, அவர் மாட்டுக்கு அவரோட லைஃப்ல இருக்கார். He wants a temple, he wants the people there has to do Krishna conscious. அதுதான் அவர் கண்டிப்பாக. He saw these as mere symptoms of age of Kali. எனக்கு பண்றது நான் பண்ணுவேன், இதெல்லாம் அந்த கலியுகத்துல இதெல்லாம் தான் சர்வ சகஜம், இதெல்லாம் வரதான் செய்யும், எனக்கு வந்து சாதகம் ஒன்றும் வராது, நான் நல்லது பண்ண நினைச்சாலும் எல்லாரும் அதுக்கு என்ன வரையும் சொல்லிட்டு ஜாயின் பண்றது, இது ஒன்றும் பெரிய இது கிடையாது. ஏன்னா திரேதா யுகமோ சத்திய யுகமோ எல்லாம் கிடையாது, கலியுகத்துல இருக்கு, இன்னமும் மோசமா தான் போகும்னு இவருக்கு ஆல்ரெடி ப்ரிப்பேர்டா இருக்கார். Always there would be misery. Always there would be misery in the material world. But if he could bring Radha and Krishna to a building in New York, nothing was impossible for the Supreme Lord. எப்படி இருந்தாலும் நான் ஒரு கோயிலை கட்டிட்டேன்னா பகவான் நினைச்சா இது எல்லாமே மாற்றி கொடுப்பார், நிறைய மனுஷன் வர ஆரம்பிப்பான், எல்லாமே மாறி கிடைக்குன்னு சொல்லிட்டு அவருக்கு அவ்வளவு ஒரு நம்பிக்கை. இப்ப இதுல என்ன சொல்றாரு, லெட்டர் சுமதி மொரார்ஜிக்கு எழுதின லெட்டர்ல இருந்து வருது.
I have come here in this old age neither for sightseeing nor for any personal interest. பேரும் புகழுக்குமோ இல்ல எனக்கு வந்து ஆஹா இந்த நாடு இப்படி நல்லா இருக்கே பாக்குறதுக்கு சுத்தி பார்த்து ஒரு செல்ஃபி எடுத்து என்னோட மனுஷாளுக்கெல்லாம் அனுப்பி பெருமிதத்துக்கு வேண்டி நான் வரல இங்க. என்னோட பர்சனல் இன்ட்ரெஸ்ட்க்கும் ஒண்ணும் கிடையாது. இட் இஸ் ஃபார் தி இன்ட்ரெஸ்ட் ஆஃப் தி என்டையர் ஹியூமனிட்டி. இருக்கும்போது அந்த வாழ்நாள்ல இருக்கும்போது இருந்தவா அது மாத்திரம் இல்ல, அதுக்கப்புறம் இப்ப நம்ம எல்லாம் இங்க இருக்கோம்னா பிகாஸ் ஆஃப் ஹிஸ் ஹார்ட் எஃபர்ட்ஸ். அவர் போட்டதுனால அவரோட புக் எல்லாம் பார்த்து நம்ம படிக்கிறோம்னா அவர் அந்த மாதிரி கஷ்டம் எடுத்துட்டதுனால. இட் இஸ் ஃபார் தி இன்ட்ரெஸ்ட் ஆஃப் தி என்டையர் ஹியூமனிட்டி அண்ட் ஐ எம் ட்ரைங் டு இம்ப்ளிமெண்ட் த சயின்ஸ் ஆஃப் கிருஷ்ணா which will actually make them happy. So it is the duty of every devotee of Lord Krishna to help me by all means. இன்னைக்கு நம்ம கோயிலுக்கு வரோம், இதெல்லாம் படிக்கிறோம்னா அவருக்கு தான் நன்றி. அவரோட அருள், பகவானோட அருள் டெஃபினட்டா இருக்கு நமக்கு. இவரோட அருள்ல இருக்கிறதுனால நம்ம பண்றோம். அண்ட் நம்ம இந்த மாதிரி எல்லாம் படிக்கிறோம், எல்லாம் பண்றோம்னா அவருக்கு தான் வந்து ஒரு தேங்க்ஸ். இப்ப நம்ம இனிஷியேஷன் இருக்கிறோம், இதெல்லாம் பாகவதம் படிக்கிறோம், என்ன வாட் எவர் வி ஆர் டூயிங், திஸ் ஆல் தேங்க்ஸ் டு ஹிம். அப்ப அவருக்கு ஒரு நன்றி கடனாதான் இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அவர் பண்ணின உழைப்புக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு நம்ம இதெல்லாம் படிக்கிறோம்னு கண்டிப்பா அது ரிட்டர்ன், நம்ம வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் மாதிரி தான் அவர் கொடுக்குறோம். ஓகே, ஃப்ரம் அ லெட்டர் டு சுமதி மொரார்ஜி அவர் எழுதுறாரு. லாஸ்ட் வந்தாச்சுன்னா என்ன டைம் எடுத்து. Certainly, he wanted to provide Radhakrishna a temple in New York. But his success was that he was remembering Krishna even in New York City in the winter 1965-66. இவ்வளவு விண்டர்ல எல்லாம் கல்லு குடிச்சுட்டு நான்வெஜ் சாப்பிட்டு உட்கார்ந்துட்டு இருப்பா. இப்படி கோசியா இவர் என்ன அப்போ வந்து கிருஷ்ணா கான்சியஸ் எப்படி எழுப்பணும், எல்லாரும் இப்படி எல்லாம் இருக்காளே அவளுக்கு எல்லாம் வந்து கிருஷ்ணா கான்சியஸ் எழுப்பணுமே, அந்ததான் அவருக்கு தோட்டம் இருந்தது. கோயில் கட்டினாதானே எல்லாரும் வருவா. கோயில்ல நான் வீடு வீடா போயிட்டு பண்ணு சொன்னா அது இஃபெக்டிவா இருக்காது. ஒரு கோயில் ஒரு இடம் அப்படி இருந்தாதான் வந்து. அதனாலதான் இங்க வந்து நம்ம என்னடி பிரபுஜியை வாங்க எல்லாம் சேவா பண்ண நமக்கு கஷ்டம் தான். டெஃபினெட்லி என்னாலேயே போக முடியாது இல்லையா. இப்பதான் பெங்களூர் டீம் எல்லாம் போயிருக்காங்க, ஆல்மோஸ்ட் இன்னைக்கு நாளைக்குள்ள வந்துருவா. எல்லாரையும் போக முடியாது. எவ்வளவு பெங்களூர்ல எவ்வளவு டிவோட்டிஸ் இருக்கா, எல்லாரையும் போக முடியாது. அப்ப அது மாதிரி அதுக்கு சூழ்நிலை நமக்கு அது போல வேணும். சும்மா கையில நம்படி இல்லாம போக முடியுமா, அது வேற இருக்கு, அது வேற பார்க்கணும். அதனால எல்லாம் சரிப்பட்டு வரும்போதுதான் நம்மளால போக முடியும். அப்ப இவருக்கு அதான் ஒரு கோயில் கட்டியாசம் எல்லாரும் வருவா, அங்க இருக்கிற அட்லீஸ்ட் பக்கத்துல இருக்கிற மனுஷாலால் வந்து அவளை வந்து திருத்தணும் அப்படின்னு. வெதர் த வேர்ல்ட் ரெக்கக்னைஸ் ஹிம் ஆர் நாட், என்ன வந்து நீங்களாம் ஒரு மனுஷனா கருதுறோம், நான் யாருன்னு உங்களுக்கு தெரியலைன்னாலும் பரவாயில்ல, ஒரு கோயிலை கட்டி எல்லாரும் வர ஆரம்பிப்பா, போய் நான் வந்து எல்லாரையும் திருத்திடலாம். Not a day went by when he did not work on Krishna's book Srimad Bhagavatam. எழுதிட்டே இருக்காரு எல்லாம். இப்ப நம்ம இன்னைக்கு வந்து பாகவதம் படிக்கிறோம் அப்படின்னா அவர் அன்னைக்கு கஷ்டப்பட்டு இந்த மாதிரி ஒரு கஷ்டத்துலயும் காலையில என்னண்டு உட்கார்ந்து எழுதுகிறோம். Never one day has gone without chanting or without writing the book. நம்ம இவ்வளவு ஒண்ணும் இல்லாததுல நம்ம வந்து சாண்டிங் மிஸ் பண்ணிட்டேன், என்ன பண்றது, இன்னைக்கு வந்து காஃபி குடிச்சுட்டேன், என்ன பண்ண, நம்ம ஒரு சில்லி ரீசன்க்கெல்லாம் காஃபி குடிச்சுட்டேன், இதை பண்ணிட்டேன்னு சொல்லணும். ஆனா அவர் வந்து அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருந்து ஒரு வழிகாட்டியா இருந்திருக்காரு. மெயினா என்னன்னா எத் ஆச்சாரத்தை சிரேஷ்டர், அதுதான் எனக்கு எப்பவுமே நான் வரும். ஒரு ஒரு டீம் வந்து லீடு பண்ணிட்டு போறாங்கன்னா அவங்க வந்து எடுத்துக்காட்டா இருக்கணும். நமக்கு வந்து இம்மிடியா பாக்கணும்னா அவரை தான் பார்ப்போம். அப்பா இவ்வளவு கஷ்டப்பட்டாரா, நம்மளும் அப்படி இருக்கும். அவங்க சொல்றாங்க சொல்லிட்டு இல்ல என்ன எனக்கு இந்த கோல்லாம் தாங்காதுப்பா, எனக்கு 70 வயசு ஆயிடுச்சு, யங்ஸ்டர் உங்களுக்கு தான் சொல்றேன் கல் எல்லாம் குடிக்காதீங்க அப்படின்னு. இவர் மாத்திரம் கல்லு குடிச்சிருந்தாரு, இவர் மாத்திரம் காலையில லேட்டா இருந்துட்டு அதெல்லாம் முடியாது. அவர் சொல்றாருன்னா அவரும் அதை ஃபாலோ பண்ணணும். அவர் 16 ரவுண்ட் நமக்கு சொல்லியிருக்காருன்னா அவரும் அந்த வயசான காலத்துல 16 ரவுண்ட் பண்ணிட்டு இருந்தார். அவரும் நான்வெஜ் சாப்பிடாம இருந்திருக்காரு. அவரும் வந்து இந்த கல்லு சாராயம் வாட்டவர் இது பீவரேஜஸ் ஒண்ணுமே தொடல அவர். எல்லாரும் மியூட்ல இருக்கேளா, எல்லாரையும் மியூட் பண்ணிடுறேன். எஸ், சேஃபா சொல்லலாம். ஓகே, சோ அதுதான் லீடர்ஷிப் குவாலிட்டி. என்னன்னாக்கா அந்த லீடர் நமக்கு என்ன சொல்றாங்களோ அவங்க அது பண்றாங்களா. நம்ம வீட்லயே நம்ம லீடர் தான், நம்ம பசங்களுக்கு நம்ம லீடர் தான். நம்ம வந்து அவளை இப்படி பண்ணு சொல்லவே வேண்டாம், நம்மளை பார்த்து அவ கத்துப்பா. அப்ப நம்ம வந்து லீடிங் ஒரு வீட்லயே ஒரு லீடரா தான் இருக்கும். ஒரு நாட்டுக்கும் லீடர்ஸ் எல்லாம் நம்ம பாக்குறோம். அவ எடுத்துக்காட்டா இருக்கும். இந்த மாதிரி எடுத்துக்காட்டா இருந்ததுன்னா ஒண்ணுமே சொல்லியே கொடுக்கணும், இப்படி இருந்தேன்னு சொல்லவே வேண்டாம். அவளை பார்த்தா நம்ம பண்ணிட்டு விடுவோம். காலையில எழுந்துக்கணும் அப்படின்னா அவங்க வராங்களா, ஓ நம்ம லீடரே வராங்க, அப்ப நம்ம வரணுமே அப்படின்னு வந்துருவோம். வாங்க சொல்லவே வேண்டாம் இல்லையா, அந்த மாதிரி. So not a day went by when he did not work on Krishna's book Srimad Bhagavatam, and not a day went by when he did not offer food to Krishna. ஒரு நாளும் பகவானுக்கு வந்து கிருஷ்ணருக்கு சாப்பாடு கொடுக்காம அவர் சாப்பிட்டதே கிடையாது. அப்படி அவரோட நம்ம ஃபாலோ பண்றது நம்ம எவ்வளவு இருக்கணும் இல்லையா. அவரை மாதிரி இல்லைனாலும் அட்லீஸ்ட் 4 வாட்டி அவர் ஆஃபர் பண்ணா நம்ம ஒரு வாட்டியாவது ஆஃபர் பண்ணலாம். அப்படியாவது நினைச்சு நம்ம வந்து ஆரம்பிக்கலாம். அவர் 16 ரவுண்ட் டெய்லி அந்த வயசுலயும் அந்த குளிர் பிரதேசத்தையும் எல்லாம் பண்ணார். சோ நம்ம வந்து அவரை பார்த்துதான் இந்த லீடர், அவரை வந்து நம்ம வந்து லீடர்னு சொல்லக்கூடாது, ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் தான் சொல்லணும். இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு கொச்சை வேர்ட்ல லீடர் சொன்னாலும் அந்த லீடரை பார்த்து இஸ் லீடிங் அ குரூப், நம்மளாம் அவரோட பாதையில தான் போயிட்டு.
and speak on Krishna's philosophy on Bhagavad Gita. என்னது ஆஃபர் ஃபுட் கிருஷ்ணாக்கு பண்ணாத நாள் கிடையாது. அண்ட் கிருஷ்ணரை பத்தி பிலாசபி பகவத்கீதால என்ன இருக்கும் அந்த சொற்பொழிவு இப்போ கொடுக்காம இருந்ததும் கிடையாது. நடக்க போகும்போது அதான் சொல்லுவாராம், உட்காந்து அந்த ஒரு டைம்ல நடக்கிறது பாகவதம்லாம் நடக்காது. அந்த மாதிரி அவர் அதுதான் வழிகாட்டியாவே பண்ணியிருக்கா. அதனாலதான் இப்ப இஸ்கான்ல எல்லாரும் ஏன் பண்ணிருக்கா பாகவதம் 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 சொல்லிட்டு எல்லாரும் படிக்கிறா, அவாவா படிச்சுக்கிறா அண்ட் சொல்லி கொடுக்குறாங்க. இட்ஸ் பிகாஸ் எஸ் kept that. இந்த மாதிரி இருக்கணும், டெய்லி கிருஷ்ணா கதைகளை கேட்கணும், கிருஷ்ணாவுடைய பிலாசபி எல்லாம் படிக்கணும். Lord Krishna says in Bhagavad Gita, for one who sees me everywhere and sees everything in me, I am never lost to him. அது அர்ஜுனாட்ட சொல்றா இல்லையா, என்னுடைய பக்தனா இருக்கிறவன் எப்படி பக்தனாவன், என்னை எல்லா இடத்துலயும் காண்றவன் பக்தன். அப்புறம் எல்லாத்துலயும் என்னை பாக்குறான், எல்லா இடத்துலயும் என்ன பாக்குறான், அந்த மாதிரி இருக்கிறவன் என்னோட பக்தன். அவன் அழியவே மாட்டான். நான் தைரியமா சொல்லணும், நீ தைரியமா எல்லாத்தையும் போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எந்த பகவத்கீதா ஸ்லோகா எனக்கு தெரியாது. பட் he says that. So இதுலயே அதான், for one who sees me everywhere and sees everything in me, I am never lost to him and he is never lost to me. நான் வந்து அவனை மறக்க மாட்டேன், அவனு நான் என்ன மறக்க மாட்டேன். ஏன்னா அவன் தான் என்ன நம்பிக்கையோட என்னை வைத்துதான் அவன் இதெல்லாம் பண்றான். நம்பிக்கையோட இதெல்லாம் பண்ணும்போது என்ன நானும் அவனை மறக்க மாட்டேன், அவனும் என்ன மறக்க மாட்டான். And Krishna assures his pure devotees that my devotee will never be vanquished. அவன் வந்து அழிய மாட்டான் அப்படிங்கிறது நம்ம தமிழ் இதுல கொடுத்திருப்பான். He will never be perished. அந்த ஒரு வேர்டு கொடுத்திருப்பான். There was never any doubt about this for Prabhupada. The only question was whether Americans would take notice of the pure devotee in their midst. இதுல ஒன்னும் சந்தேகம் கிடையாது. என்னது கிருஷ்ணர் இருக்காரா, நான் இவ்வளவு கஷ்டப்படுறேனே, கிருஷ்ணர் வருவனை பார்த்துப்பறா, அதெல்லாம் ஒன்னும் அவருக்கு வந்து டவுட் கிடையாது. He was totally convinced. The only question என்னது, இந்த அமெரிக்கன்ஸ் வந்து இதெல்லாம் புரிஞ்சுட்டு நான் பண்றதுக்கு ஒரு எஸ் பண்ணி அவங்க எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்களா, அதுதான் அவர் கொஞ்சம் டவுட்டா இருக்கு. The only question was whether Americans would take notice of the pure devotee in their midst. At this point, it seemed that no one was going to take him seriously. இப்போ அந்த சிச்சுவேஷன்ல பார்த்தா எல்லாம் நெகட்டிவா தான் இருக்கு. யாரும் இவரை கண்டுக்க மாட்டார், நாங்க கோயில் கட்டுற வாங்க சொன்னாலும் யாரும் வரமாட்டார், அந்த மாதிரி சிச்சுவேஷன்ல தான் இருக்கு. ஸோ அப்படியாக இந்த 15வது சாப்டர் முடியாது பார்க்கலாம். 16வது சாப்டர் கிடைச்சு விட்டு நம்ம இந்த போட பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி வந்துட்டார் இல்லையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இவரு பட்ட கஷ்டத்தை நினைச்சா பெருமூச்சுதான் விட வேண்டியதா இருக்கு, வேற ஒண்ணு நம்மளால செய்ய முடியும். என்ன மாதாஜி கேட்கல? என்ன கஷ்டம், என்ன கஷ்டப்பட்டிருக்காரு, ரொம்ப கஷ்டம் மாதாஜி. ஐயோ அவரெல்லாம் படிச்சா நமக்கு வந்து ரொம்ப படிக்கணும்னு ஆசையா இருக்கு, புக்கு கிடைக்க மாட்டேங்குது மாதாஜி. நான் 3 இஸ்கான்ல கேட்டு நானும் கேட்டு பாக்குறேன் மாதாஜி, நானும் கேட்டு பாக்குறேன். உங்களுக்கு வந்து சைத்தன்ய சரிதம் அல்ல கேட்டேன், கும்பகோணத்துல கேட்டேன், நம்ம இதுல கேட்டேன். மாதாஜி உங்களுக்கு வேணுமா? நான் வாங்கி வேணா அனுப்புறேன் மாதாஜி. நீங்க வாங்கிட்டீங்களா? என்ன பிரபுபாதா புக்கு தானே மாதாஜி? ஆமா, அது படிக்கிறது வச்சிருக்கேன் மாதாஜி. சிங்கரம் செல்வம் பிரபுஜி என்னோட ஸ்டாப் பண்ணிட்டா லைவ், எனக்கு தெரியவே இல்லையா? அதான் எங்க எனக்கு தெரியவே இல்லையா அதோட இது பிளே டைம் எப்படி பண்ண நீங்க பண்றீங்களா? உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டு நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டேனே, அதனால எனக்கு தெரியல. அது பண்ணிடுங்க. அது ஸ்டாப் பண்ணிடுங்க. நான் உங்களுக்கு பண்ணிட்டேன்.